நான் தனித்திருக்க யாரோ தவம் செய்கிறார்கள். அதுவே என்னை நான் அறிதலின் வரம் என்று நான் உணர்கிறேன். எந்த சுவரிலும் படாமல் நான்கு சுவருக்குள் தனித்திருத்தல் பந்தின் பயனென்று அது காட்டிலக்கும். என் தனிமை அதுபோலன்றி உலகப் பந்தாய் சுழல்கிறது. என் சிந்தனைகள் நீள்கிறது, அது என் உயிர் வரை தொடுகிறது. தரமற்ற மின்விசிறி தாளத்தோடு சுற்றும் சத்தத்தில் விளையற்ற என் உறக்கம் வீணாகும் இரவுகளில் என் தனிமை என்னோடு பேசுகிறது. கண்ணாடியில் விழுவது நம் பிம்பம்தான், கண்ணாடியில் விழுவது நம் பிம்பம்தான், ஆனால் தனிமையில் விழுவதோ நம் நிஜம். வாழ்வின் ரகசியங்களை பார்க்க பாதரசம் பூசிய கண்ணாடி பயன்படாது நமக்கு. சப்தங்களை ஊமைகளாய் செய்யும் சௌகரிகமும் உனக்குள் எழும் சப்தங்களின் அசௌகரிகமும் அரங்கேறும் தனிமைகளில். என் தனிமைகளில் எத்தனை பேர் வந்தாலும் என் வாழ்வு பெரும்பாலும் என்னோடே தொடர்கிறது. தனிமையில் கற்றேனா இல்லை தனிமையை தான் கற்றேனா சொல்ல விடையில்லை. ஏனென்றால் அதற்கொரு மொழி இல்லை. இந்த எந்திர வாழ்வில் இழந்தவைகள் பாடமாக இருப்பவைகள் பாரமாக இவைகளிலிருந்து நான் தூரமாக என் அருகில் தனிமை. புரிதல் வரம்தான் புரியாத போது தள்ளி இருத்தல் கூட தவம்தான். பொருளை மட்டுமே போதிக்கும் இந்த வாழ்க்கை போக்கில் இருளன்று வேறொன்று இருக்க இடமில்லை. கடந்ததென்ன கற்றதென்ன நின்று சிந்திக்கும் நிதானமற்று அணையற்ற வெள்ளமாய் ஓடும் வாழ்வில் எனக்கென்ன தாகம் என்ன இழந்த சோகமன்று என் அறை நிரம்பாத குரல் ஒளிகள் ஆர்ப்பரிக்கும் மௌனம் இவைகளில் நான் பேசுபவைகளெல்லாம் ரகசியம்தான். என் அறை நிரம்பாத குரல் ஒளிகள் ஆர்ப்பரிக்கும் மௌனம் இவைகளில் நான் பேசுபவைகளெல்லாம் ரகசியம்தான். என்னை சகித்தலும் சுகித்தலும் நானன்று வேறொருவர் வாய்ப்பில்லை. ஒருவருக்குள் என்னை புகுத்தி அவருள் என்னை சரிபார்த்தலை விட பெரிய மடமை பிரிதில்லை. நம் வேரை நாம் காணாது வீழ்வதில் நமக்கொன்றும் விடையில்லை. தனிமை என்பது உணராத வரை நரகம், உணர்ந்தால் சொர்க்கம். உலகம் சொல்லியும் ஏற்காத தர்க்கம் கடைசியில் மரணம் வந்து உணர்த்திய தத்துவம். உலகம் சொல்லியும் ஏற்காத தர்க்கம் கடைசியில் மரணம் வந்து உணர்த்திய தத்துவம்